ஹாய் கைஸ், வெல்கம் டு அவர் சேனல் ஜேஎஸ்ஆர் ஃபார்ம். இந்த வீடியோ எதை பற்றினு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் நம்ம ஒரு பெரிய ஃபார்ம் அப்டேட் வீடியோ கொடுத்துருந்தோம். அதில் நிறைய பேர் வந்து சிக்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ நம்ம சிக்ஸே கொடுத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னதுக்கப்புறம் கொடுக்காம எப்படி. ஸோ இப்போ சிக்ஸ் கொடுக்கலான்னு ஒரு பிளான் வந்தாச்சு. அது எப்படி கொடுக்கலான்றது தான் இந்த வீடியோ. நம்ம வந்து இன்குபேட்டர் யூஸ் பண்ணுறதுல அது உங்களுக்கே தெரியும். நம்ம வந்து கொடியிலே வச்சு அடை பொறிக்க வச்சு தான் கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் நம்ம லைனோட பர்ஃபார்மன்ஸ் நம்ம காட்டிட்டோம், நம்மளோட பேரண்ட்டோட வெயிட் போட்டு காமிச்சிட்டோம். ஸோ இந்தளவு குவாலிட்டியில் நீட் அண்ட் க்ளீனாக காமிச்சு கொடுத்துட்டோம். இதுக்கப்புறம் கொடுக்க போகிறோம், சிக்ஸ் கொடுக்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட்டாக ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ எப்படி பிளான் பார்த்தீங்கன்னா, ஒரு 2 to 3 மாதம் ஸ்டேஜ் சிக்ஸ் கொடுக்குற மாதிரி. ஆனால் மொத்தமாக தாய்க்கொல்லிலேருந்து பிரிக்கிறது கிடையாது. அந்த ஃபீமேலுக்கு ஒரு 2 சிக்கன் விட்டுட்டு அப்புறம் தான் மிச்சம் இருக்க சிக்கன் மட்டும் தான் கொடுக்குறது. ஏன்னா அப்போ தான் ஃபீமேல் வந்து குவாலிட்டி உடையாமல் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட் பேட்ச் உங்களுக்கு கொடுக்குறப்ப அதே குவாலிட்டியில் கொடுக்க முடியும். இப்போ நம்ம எந்தெந்த ப்ரீடு கொடுக்குறோமோ அப்படின்னா எந்தெந்த ப்ரீட் பண்ணி அதுலேருந்து இறங்க சிக்கு கொடுக்குறோமோ அதோட பேரண்ட்டை வீடியோவில் நம்ம காமிச்சிருவோம். ஸோ அதில் எந்த ஒரு கன்ஃபியூஷன் இருக்காது. சிக்ஸ் வந்து எல்லா செட்டும் நம்மளோட மின்னல் செட்டு, தம்பியான செட்டு எல்லாத்துலேருந்துமே கொடுத்துடலாம். ஸோ அதிலே எந்த ஒரு இதுமே எல்லா செட்லேயும் சிக்கு கொடுத்துடலாம். ஸோ இப்போ வந்து ப்ரீ புக்கிங் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ மார்க்கெட் ப்ரைஸ் கிடையாது. இப்போ சொல்லிட்டேன், மார்க்கெட் ப்ரைஸ் கேட்காதீங்க. நான் இந்த மாதிரி பியூரிட்டியாக ஓன் ப்ரீட் பண்ணுறப்ப அந்த ரேட்டு கொடுக்க முடியாது. ஸோ மார்க்கெட் ப்ரைஸ் கிடையாது, கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். யாருக்காச்சும் வேணால் இப்போ ப்ரீ புக்கிங் பண்ணிக்கோங்க. ஓகே கைஸ், தேங்க்யூ. அடுத்த சந்திப்போம் கைஸ், பை.